எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆரோக்கியமான கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். வானல் சூடு பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதை லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வதக்கியிருக்கேன். நாலு கொத்து முருங்கைக்கீரை சேர்த்துருக்கேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த இருக்கிற ஹீட்லேயே இதை நான் கொஞ்சம் லைட்டாக வதக்கியிருக்கேன். ஒரு கப் கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இந்த அடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். ஏற்கனவே முருங்கைக்கீரை வெங்காயம் வதக்குனதை இப்போ நான் மாவோட சேர்த்துக்க போகிறேன். இதை நம்ம வதக்காமலும் அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு தடவை வதக்கி செய்யறதுனால அடை இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்துருக்கேன். மாவை நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் இதை சின்ன சின்னதாக டிவைட் பண்ணி சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுருக்கேன். ஒரு வாழை இலையில் எண்ணெய் தடவி உருட்டின உருண்டையை இதில் வச்சு தட்டி அழுத்தி எடுத்துக்கலாம். இந்த இலைக்கு பதில் நம்ம துணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மளுடைய 3 விரலை வச்சு நல்லா அழுத்தி எடுத்தோம்னா ரொம்ப மெலிசாக வரும் அடை, இல்லைன்னா மொத்தமாக வந்துடும். தோசைக்கல்லை சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்து நம்ம தட்டி வச்சுருந்த அடையை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இலையை நம்ம அப்படியே திருப்பி போட்டு தோசைக்கல்லோடு அழுத்தி இலையை மெதுவாக எடுக்கணும், இல்லைன்னா இலையோடு சேர்ந்து வந்துடும். எண்ணெய் சேர்த்து 2 பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கேழ்வரகு அடையே நம்மளுக்கு இனிப்பாக வேணும்னா நம்ம வெங்காயம், கீரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை நாட்டு சக்கரை போட்டு பிசைஞ்சு நெய் சேர்த்து குழந்தைங்களுக்கு இனிப்பாக நம்ம கொடுக்கலாம். கேழ்வரகு அடை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.